ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு வேணிஸ் குக் புக். இன்றைக்கி நம்ம கற்பூரவல்லி அப்படின்ற ஓமவல்லி இலையை வச்சு சூப்பராக ஒரு கஷாயம் சளி இருமலுக்கெலாம் போட போகிறோம். 2 கைப்பிடி அளவுக்கு கற்பூரவல்லி இலையை எடுத்து நல்லா தண்ணியில் அலசலாம். மண் தூசிலாம் போக நல்லா அலசி எடுத்து போடலாம். இந்த கற்பூரவல்லி சிறந்த மூலிகை செடி. பலருக்கும் இதோட மகத்துவம் தெரியறதில்ல. விட்டமின் ஏ, விட்டமின் சி, விட்டமின் B6, கால்சியம், அயன் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இதில் நல்லா அலசி எடுத்து போட்டாச்சு. நம்ம 1 ஸ்பூன் மஞ்சப்பொடி போடலாம். சுக்கை நல்லா தோல் எடுத்துட்டு நல்லா பொடித்து 1 ஸ்பூன் சுக்கு பொடி அதுவும் சேர்த்துட்டு, ஓமம் 1 ஸ்பூன். இதெல்லாம் சளி இருமல், வறட்டு இருமல், மூக்கடைப்பு, சைனஸ் பிரச்சனைக்கெலாம் நல்லா தீர்வு கொடுக்கும் இந்த கஷாயம். எல்லா சாமானுமே நல்லா சளி கேட்கும். ஓமம் 1 ஸ்பூன், மிளகு பொடி, மிளகை சூடு பண்ணி வறுத்து மிக்சியில் பொடிச்சு வச்சுட்டோன்னா ரசத்தில் சேர்க்குற மாதிரி இந்த கஷாயத்துலையும் அழகாக 2 ஸ்பூன் போட்டு 2 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடலாம். இந்த கற்பூரவல்லியோட மகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்பு சளியை குணமாக்கும், வறட்டு இருமலை போக்கும், ஜுரத்தை சரி பண்ணும், தோலில் அரிப்பெல்லாம் இருந்தால் கூட போக்கும். இந்த கற்பூரவல்லி இலை சிறுநீரை அதிகமாக பெருக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் சிறுநீரகங்களில் கிட்னியில் நிறைய சேரும் இல்லையா, உப்பு அதெல்லாம் கரைச்சி வெளியேற்றுறதுனால சிறுநீரகங்களுக்கு நல்லெண்ணை கொடுக்கும் நல்லா. அதனால் இதை நம்ம தாராளமாக கஷாயமாக வச்சு சாப்பிட்லாம். இது ஆடு தொடா இலை 1 கட் பண்ணி போடுறேன். இது ரொம்ப கசக்கும். தனியாக கஷாயம் வச்சு கொடுத்திங்கன்னா குழந்தைங்களுக்கு, இதுவும் சளி இருமலுக்கு தான். இந்த மாதிரி கற்பூரவல்லி மற்ற சாமானோடு சேர்த்து இதையும் ஒரே ஒரு இலையை கட் பண்ணி போட்டு கொதிக்க வச்சு பாதியாக வடிகட்டி கொடுத்திங்கன்னா சளியெலாம் வெளியில் வந்துடும். ஜுரம், உடம்பு வலிக்கும் நல்லா கேட்கும். நல்லா வடிகட்டிலாம் பாதியாக குறுகியாச்சு. வடிகட்டிட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு எடுத்து குடிச்சிங்கன்னா சளி இருமல் எல்லாமே சரியாகும். உடம்பு வலிக்கும் நல்லா கேட்கும். பண்ணி பாருங்கள் இந்த கஷாயத்தை.